அப்போ இதுக்கு முந்தி நீங்கள் எந்த செஞ்ச இல்லை இல்லை இந்த நான் இதுக்கு முந்தி கொழும்புல நின்ற சின்ன வேலையை ஒன்று செஞ்சு கொண்டு இப்போ பிஸ்னஸ் பண்ணுவேன். ஆ சரி சரி. அப்போ சொந்த ஊர்? என் சொந்த ஊர் மாத்தரை. மாத்தரை. சரி சரி. கிட்டத்தில் தான் வந்தேன் உங்களுக்கு இதுக்கு முந்தி காண்டில. ஓ ஒரு மாதம் மட்டும்தான் ஆகுது வந்து. ஒரு நிமிஷம் இல்லைங்கோ. ஹலோ அப்படியா? ஒரு அடிக்கே களத்தை வெட்ட போயிடும். ஃபஸ்ட்டு கையை வெட்டு. சரி வராட்டி மறுபடியும் மடுத்த கையை வெட்டு. வேறும் செய்யாதே அதுக்கு ஒரு நான் வந்து பார்க்குறேன் களத்தை வெட்டுறா இல்லையான்னு. சரி சரியா? வர படித்த வேலை செய்ய போகிற வாட்டி களத்தை வெட்டுது. கையை வெட்டு ஃபஸ்ட்டு. எங்கோடு அப்போ எனக்கேலாம் நீங்கள் பார்த்தாலேனாவா? ஐயோ நான் பார்த்தாலே இல்லைவா? நான் டெய்லர் உண்டு உடுப்பு தச்சிய டெய்லர் உண்டு. டெய்லரா? These nuts,